பாஸ்டர் முன்னிலையில் தான் இந்த ஆலயத்தில் வச்சு தான் எனக்கு திருமணம் முடிஞ்சிச்சு. அது பாஸ்டர் மற்றும் பெரிய பாஸ்டர் எனக்கு சேர்ந்து திருமணம் வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த ஒரே வருஷத்துல எனக்கு கடவுள் ஒரு ஆம்பளை பையனை எனக்கு ஒரு அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. அதுக்காக ஸ்தோத்திரம். இந்த எனக்கு பையன்தான் பிறப்பான்றது வந்து எனக்கு இந்த வருஷம் நியூ இயர் அப்போ எனக்கு ஒரு கார்டு வந்தப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். நான் நியூ இயர் சர்வீஸ்க்கு ஃபுல் 1 மணி வரைக்கும் இருந்தேன். பாஸ்டர் கார்டு கொடுக்கல, நான் இல்லை. ஏன்னா அப்போ மனைவி வந்து 7வது மாதமா 6வது மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. ரொம்ப நேரம் முழிச்சிருக்க முடியல நைட்டு. அதனால் நான் கிளம்பிட்டேன். ஆனால் அந்த கார்டு என்னை தேடி வீட்டுக்கே வந்துச்சு. சீலா மூலமாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதில் எனக்கு வந்திருந்த வசனமே நான் உன்னில் வெளிப்படுவேன் அப்படின்ற வசனம் தான். அப்போயே நான் நினச்சிக்கிட்டேன் எனக்கு ஒரு பையன்தான் பிறப்பான் அப்படின்ற மாதிரி. அதுபடியே எனக்கு நல்லபடியாக ஒரு குழந்தைய கர்த்தர் நல்லா அழகான ஆரோக்கியமான குழந்தைய பிறக்காது. அதுக்காக ஸ்தோத்திரம். இந்த பிரசவ நேரத்துலேயே நாங்கள் வந்து நார்மல் தான் எதிர்பார்த்தோம். பாஸ்டர் வந்து அதுக்கு என்ன ஜெபம் பண்ணணும், எப்படி ஜெபம் பண்ணணும்னு சொன்னாங்க. எங்கள் வீட்லேயும் வந்து எங்கள் அத்தை மாமாலாம் ஜெபம் பண்ணாங்க, எப்படி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் நார்மல் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அன்னைக்கு நாளில் வந்து எங்களுக்கு சிசேரியன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் போச்சு. அப்போயும் கர்த்தர் எங்களை வந்து எந்த விதமான பிரச்சனையும் எந்த விதமான சங்கடங்களும் உண்டாகாமல் நல்லபடியாக எங்களுக்கு பிரசவம் உண்டாகத்தக்க செஞ்சார். அதுக்காக ஸ்தோத்திரம். அதுக்காக ஜெபம் பண்ண பாஸ்டர் மற்ற இங்கே இருந்த எல்லாருக்கும் ஸ்தோத்திரம், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். திடீர்னு ஆப்ரேஷன் முடிவான உடனே எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. அதனால் ஏசப்பா என் கூட இருந்து பிள்ளையும் என்னையும் வேறு வேறாக பிரித்து பிள்ளையை என்னை காண செய்தார். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அவர் நாமத்துக்கு பல கோடி நன்றிகள்.